கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலும் நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம், ஐயோ நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், இந்த காரியத்தின் மேலே இந்த காரியம் எனக்கு வீணாயிருமோ, இதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு முடிவு வராதா என்று நீங்கள் பலவிதமான காரியத்தில் நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஒரு முடிவு, நல்ல ஒரு முடிவு வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எதிர்பார்த்த முடிவுகளை நிச்சயம் தருவேன் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் இன்னும் ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை உங்களை ஒருபோது ஆண்டவர் வெட்கப்படுத்த விட மாட்டார். ஆண்டோடைய முகத்தை பார்க்கிற என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம் இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கையை முழுவதும் வைக்க வேண்டும். நம் இயேசு கிறிஸ்துவை இன்னும் நம்ம நம்ப வேண்டும். இன்னும் 100க்கு 100 நம்ம அவரை நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை செய்ய போகிறார். நாம் நினைத்திருக்கிற முடிவுகளை ஆண்டவர் தரப்போகிறார். நம்ம இந்த முடிவு வந்தால் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த காரியம் எனக்கு கர்த்தர் செய்தால் நல்லா இருக்கும் என்று பல காரியத்தை நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் செய்வேன் என்று சொல்லுகிறார். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். ஆண்டவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் போது தான் நம்ம நம்பிக்கை வீண் போகாது என்று வேதவசனம் சொல்லுது. நம்ம மனுஷன் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. மனுஷன் நம்மளை ஏமாற்றி விடுவான், மனுஷன் நம்மளை கைவிட்டு விடுவான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, ஒரு தாயின் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளை சேர்த்து கொள்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவரை நம்ப வேண்டுமா? நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவானாம். கர்த்தரை நம்பும்போது, நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை நம்பும்போது நம்மளை உயர்ந்த ஸ்தலத்தில் நம்மளை கர்த்தர் மகிமைப்படுத்த விரும்புகிறார். அதே போல் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் நீங்கள் 25ஆம் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று வேத வசனம் சொல்கிறது. செழித்து ஓங்க செய்ய போகிறார். நீதிமான் பனையை போல செழித்து ஓங்குவான் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்மளை செழிக்கிற கர்த்தர் நம்மளை செழிப்பாக மாற்றப் போகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பு இல்லையே, என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ பிரச்சனைகளை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் கலங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களுக்கு மாற்றப் போகிறார். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார். அதே சங்கீதத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் தம்மை கர்த்தரை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுது பாருங்க. சங்கீதம் 18:20ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் பாருங்க. என்னுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். ஆண்டவரை நம்பும்போது நம்முடைய வாழ்க்கையில் கேடகமாக இருக்கிறார், நம்மளை உயர்த்துகிறார், நம் செழிப்பாக காணப்படுகிறோம். அதே போல் சங்கீதத்தில் நீங்கள் 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 5:11 சொல்கிறது, உம்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பியிருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவை நம்புகிற நம்ம அனைவரும் நம்மளுக்கு கர்த்தர் ஒரு சந்தோஷத்தை தரப்போகிறார், ஒரு மகிழ்ச்சியை தரப்போகிறார். ஒருவேளை சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், சுகம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? கர்த்தர் மாற்றப் போகிறார். கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில இந்த நாட்களில் மாறப்போகிறது. ஒரு வித்தியாசத்தை நீங்க காண்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை நாம் நம்பும் போது கர்த்தர் நம்ம குடும்பங்கள், பிள்ளைகளை பாதுகாத்து நடத்துவாராக. கர்த்தர் தாமே ஆசீர்வாதம் நடத்துவாராக. ஆமென்.